மனிதர்கள்கிட்ட ரொம்ப பாசத்தோடையும் அன்போடையும் நன்றி உணர்ச்சியோடையும் உண்மையோடும் இருக்கக்கூடிய ரெண்டு உயிரினம் உங்கள் எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயந்தாங்க. இவனுங்களை மாதிரி டாக்ஸும் கேட்ஸும் தான். ஆனால் இன்னைக்கு டாக்ஸும் கேட்ஸும் எப்படி நம்ம வளர்க்குறோம் அப்படிங்கிறத நீங்கள் யோசித்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் ஏதோ வேண்டா வெறுப்புக்கு வீட்டுக்கு காவலுக்கு வச்சிருக்கிற ஒரு சூழ்நிலை தான் இருக்குது. ஆனால் அவங்க நமக்கு எவ்வளோ சந்தோஷத்தையும் அன்பையும் கொடுக்குறாங்க அப்படிங்கிறத மனசில் வச்சுட்டு அவங்கள நல்லா கவனித்து வளர்த்தோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அவங்க நீண்ட ஆயுளோடு இருப்பாங்க. அது மட்டும் இல்லை, நமக்கு சந்தோஷத்தையும் கொடுப்பாங்க. கரெக்டாக வருஷத்துக்கு ஒரு தடவை போட வேண்டிய தடுப்பூசிகளை போடுங்க. போட்டுக்கிட்டு பாதுகாத்தீங்கன்னா இவங்க 13லேருந்து 15 வருஷம் வரைக்கும் நம்ம கூட இருப்பாங்க.